5 வருஷம் நீங்க இல்லாமலே ஓடியாச்சு ஆண்டவரே. 6 மாதங்கள் நீங்க இல்லாம திருப்தி இல்லாம ஓடியாச்சு ஆண்டவரே. ஆனா என் ஜெயத்தை பார்த்து நான் சந்தோஷப்படல, எங்களுடைய வெற்றியை பார்த்து நாங்க சந்தோஷப்படல, எங்களுடைய எல்லாம் நல்லபடியா நடக்கிறத பார்த்து நாங்க சந்தோஷப்படல. சந்தோஷப்படல ஆண்டவரே. உங்களோட செய்யறதுக்கு தான் நாங்க சந்தோஷப்படுறோம். மன்னிச்சிருங்க ஆண்டவரே, பொறுத்துக்குங்க ஆண்டவரே. இல்ல கர்த்தராகிய நான் உன் வலது கரத்தை பிடிப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உன் கூட நான் வருவேன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, துவக்கமும் முடிவுமா நான் இருப்பேன்னு நீங்க சொன்னீங்கல்ல ஆண்டவரே. எங்களை இடையில பாதி வழியில விட்டுட்டு நீங்க கண்டிப்பா டிராவல் பண்ண வேண்டாம், எங்க கூட வாங்க ஆண்டவரே, எங்க கரத்தை பிடிங்க ஆண்டவரே, எங்களை நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை அழைச்சிட்டு போங்க ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உங்க பிரசனத்தை மறுபடியும் நாங்க உணரணும் ஆண்டவரே. உங்க வார்த்தையை நாங்க மறுபடியும் கேட்கணும் ஆண்டவரே. மறுபடியும் உங்க ஜெப ஆவியை எங்களில் ஊற்றணும் ஆண்டவரே. அந்த பிரசனம் எங்களை நிரப்புறதை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. அந்த திருப்தி எங்களுக்கு எல்லாருக்கும் வேண்டும் ஆண்டவரே. சாகிற வரைக்கும் அந்த திருப்தி எங்களுக்கு தேவை ஆண்டவரே. கடைசியா ஒரு விஷயம் கூட நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது. உங்க நினைவில்லாம ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது. என்னால இருக்கவே முடியாது. நீங்க இல்லாம என்னால் வாழவே முடியாது. இருக்கவே முடியாது. சொல்லுவோம் நீங்கதான், நீங்க